chelakuties, welcome back to my channel. நான் உங்க banumika. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Hope you all doing good. So நீங்க நம்மளோட சேனலை first time பார்க்கறீங்கன்னா மறக்காம subscribe பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளோட சேனல்ல இந்த மாதிரி சூப்பரான யூஸ்ஃபுல்லான ஸ்கின் கேர் வீடியோஸ் வந்து ரெகுலரா அப்லோட் பண்றது மட்டும் இல்லாம உங்க டவுட்ஸ் क्वेश्चंस எல்லாத்தையுமே வந்து கமெண்ட் செக்ஷன்ல கிளியர் பண்றோம். So மறக்காம subscribe பண்ணிக்கோங்க and பக்கத்துலயே ஒரு பெல் ஐகான் இருக்கும் பாருங்க. அதே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு டைமும் நோட்டிஃபிகேஷன்ஸ் காட்டும். இல்லைனா காட்டாது. And subscribe பண்றது it's totally free. So வாங்க வீடியோக்குள்ள போலாம். So guys, இந்த வீடியோல வந்து ஒரு சூப்பர் டூப்பரான ஹீலிங் க்ரீம் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்க போறோம். எல்லா ஸ்கின் ப்ராப்ளம்க்குமே வந்து சூப்பர் டூப்பரா வந்து வர்க் ஆக போகுது. நல்ல எஃபெக்டிவா ரிசல்ட்ஸ் கொடுக்க போகுது. நம்மளோட ஃபேஸ்ல வந்து பிம்பிள்ஸ் இருக்கலாம், acne இருக்கலாம். பிம்பிள்ஸ் acne வந்து மறைஞ்ச இடத்துல வந்து நிறைய பேருக்கு வந்து டார்க் பேச்சஸ் வரும். பிளாக் மார்க்ஸா இருக்கலாம், டார்க் ஸ்பாட்ஸா இருக்கலாம், ஈவன் டார்க் நெக்கா இருக்கலாம். நிறைய பேர் சொல்றீங்க அக்கா எனக்கு வந்து காலில் வந்து வெடிப்பு இருக்கு, கிராக்ட் ஹீல்ஸ்க்கு வந்து நல்ல ஒரு ரெமெடி சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஈவன் நம்மளோட காலில் இருக்கக்கூடிய வெடிப்புக்கு கூட இந்த க்ரீம் வந்து யூஸ் பண்ணலாம். உங்களோட ஸ்கின்ல வந்து ஏதாவது ஊண்டு இருக்கலாம், ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்க்குமே இந்த க்ரீம் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி எல்லா ப்ராப்ளம்ஸ்க்குமே இந்த க்ரீம் வந்து யூஸ் பண்ணலாம். உங்களோட ஸ்கின் வந்து நல்லா பிரைட்டன் ஆகும், உங்களோட ஸ்கின் வந்து நல்ல ஈவன் டோனா இருக்கும். பிளாக் மார்க்ஸ், டார்க் ஸ்பாட்ஸ், pigmentation, sun tan, sunburn இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபேட் பண்ணி கொடுக்கும். அண்ட் மெயினான விஷயம் இந்த க்ரீம் வந்து ப்ரிப்பேர் பண்றது ரொம்ப ஈஸி. ஸோ வாங்க இப்போ இந்த ஹீலிங் க்ரீம் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் என்ன அரிசி வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து ஆட் பண்ணிவிட்டு தண்ணி வந்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், நான் வந்து அரைச்சி எடுத்துட்டேன். பட் வந்து தண்ணி பத்தில் ஒரு மாதிரி கெட்டியாக இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணிக்க போகிறேன்னா இது கூட இன்னுமே வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். ஸோ உங்களுக்கு வந்து கெட்டியாக இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள் ப்ராப்ளம் இல்லை, அரைச்ச பிறகுமே இது கூட நீங்கள் தண்ணி வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு தண்ணி மாதிரி இருக்கணும், கெட்டியாக இருக்கக்கூடாது. ஸோ நீங்கள் வந்து அரைச்ச பிறகு வாட்டர் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வடிகட்டி அதோட எசன்ஸை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்க போகிறோம். ஓகேங்களா? ஓகே, இப்போ பாருங்கள், நல்லா வடிகட்டி அதோட எசன்ஸை தனியாக எடுத்தாச்சு. இப்போது மிக்ஸி ஜாரில் ஒரு கை அளவுக்கு முருங்கைக்கீரை வந்து எடுத்துக்கோங்க. அண்ட் இது கூட ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மஞ்சள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதையுமே வந்து ஃபைன் பேஸ்ட்டாக வந்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்க போகிறீங்க. சப்போஸ் உங்ககிட்ட முருங்கைக்கீரை இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் கொத்துமல்லி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதையுமே நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அரிசி அண்ட் வெந்தயம் வந்து வடிகட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வாட்டர், அது கூட இந்த முருங்கைக்கீரை அந்த மஞ்சளும் அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த எசன்ஸுமே இதில் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டையுமே வந்து ஒட்டுக்கா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது கேஸ் ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சுக்கோங்க. ஹீட் ஆன பிறகு இந்த தண்ணி இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஓகே, நீங்கள் மிக்ஸ் பண்ண இந்த மாதிரி தண்ணியாக இருக்கிறது ஒரு மாதிரி திக் பேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் தண்ணியோட அளவுமே கம்மியாகும். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், தண்ணியோட அளவு வந்து கம்மியாயிருக்கு. அண்ட் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ண தண்ணியாக இருக்கிறது ஒரு மாதிரி திக் பேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். அண்ட் மெயினான விஷயம், மீடியம் ஃப்ளேமில் வச்சு ப்ரிப்பேர் பண்ணுங்கள், ஹை ஃப்ளேமில் வச்சு ப்ரிப்பேர் பண்ண வேண்டாம். ஓகே, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் ஒரு மாதிரி தண்ணியாக இருந்தது. இப்போ பாருங்கள், திக் பேஸ்ட்டாக வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு, ஒரு மாதிரி க்ரீம் மாதிரி ஆயிருக்கு இல்லையா? ஸோ இந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வெளியில் எடுத்துடணும். ஓகேங்களா? தண்ணியோட அளவுமே கம்மியாயிடுச்சு அண்ட் க்ரீம் மாதிரி சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு வெளியில் எடுத்துருங்க. அண்ட் வெளியில் எடுத்த பிறகு நீங்கள் நல்லா சூடார வைக்கணும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எப்படி ஒரு க்ரீம் மாதிரி சேஞ்ச் ஆயிருக்கு பாருங்கள். இப்போது இது கூட நம்ம வந்து ஆலோவேரா ஜெல் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரெடிமேட் ஆலோவேரா ஜெல் வந்து ஆட் பண்ணுங்கள். நேச்சுரல் வந்து ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு க்ரீம் மாதிரி வராது அண்ட் கெட்டு போயிடும். ஓகேங்களா? ஸோ ஜெல் வந்து ஆட் பண்ண பிறகு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மிக்ஸ் பண்ண இன்னுமே வந்து உங்களுக்கு வந்து க்ரீம் மாதிரி கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ ஆலோவேரா ஜெல் வந்து எதுக்காக வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னா வந்து ஒரு க்ரீம் மாதிரி கிடைக்கிறக்காக. அண்ட் வந்து உங்களோட ஸ்கின் வந்து ட்ரை ஆகாது, ஒரு மாதிரி இழுத்து பிடிக்காது. ஸோ அதுக்காக தான் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ அவ்வளோதான், நம்மளோட க்ரீம், ஹீலிங் க்ரீம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். யாருமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்மளோட சேனலை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதை வந்து ஏதாவது ஒரு கிளாஸ் பாட்டில்லையோ ஒரு ஏர் டைட் கண்டெய்னர்லையோ நம்ம ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஓகேங்களா? நான் இப்போதைக்கு ஒரு கிளாஸ் பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணிக்க போகிறோம். உங்கள் கிட்ட கிளாஸ் பாட்டில் இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ்லையோ ஒரு ஏர் டைட் கண்டெய்னர்லையோ நீங்கள் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான், நம்மளோட ஹீலிங் க்ரீம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஓகே, நம்மளோட க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களே பார்த்தீங்க, ரொம்ப ஈஸி. க்ரீம் வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ஸோ மெயினாக இந்த க்ரீம் வந்து உங்களோட ரூம் டெம்பரேச்சரில் ஒரு 5 டேஸ் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? நம்மளோட சேனலில் வந்து கிறிஸ்டல் க்ளோயிங் க்ரீம் சொல்லிட்டு ஒரு வீடியோ இருக்குது. ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹோம்மேட் க்ரீம்ஸ்லாம் வந்து எப்படி ரூம் டெம்பரேச்சரில்
ஸ்டோர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொசீஜர் வந்து நான் காட்டியிருப்பேன். ஸோ அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த க்ரீம் வந்து ரூம் டெம்பரேச்சரில் ஒரு 5 days வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அண்ட் ஃப்ரிட்ஜில் ஒரு 15 days வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஓகே, நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து டார்க் நெக் இருக்கலாம், பிம்பிள்ஸ் இருக்கலாம், ஆக்னி இருக்கலாம், பிம்பிள்ஸ் மார்க் இருக்கலாம், ஆக்னி ஸ்கார்ஸ் இருக்கலாம், அண்ட் வந்து உங்களோட காலில் வந்து வெடிப்பு இருக்கலாம். இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த க்ரீம் வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இந்த க்ரீமில் வந்து உங்களுக்கு நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. பிகாஸ் வந்து இதில் அரிசி வந்து ஆட் பண்ணியிருக்கோம், அண்ட் வந்து வெந்தயம் வந்து ஆட் பண்ணியிருக்கோம், அண்ட் முருங்கைக்கீரை வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அந்த மூணுலையுமே வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. ஸோ இந்த க்ரீம் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வாங்க, நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ இதில் வந்து அரிசி வந்து ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ அரிசியில் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது நான் சொன்ன மாதிரி. அண்ட் வந்து ஆன்டி ஏஜிங்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். நிறைய சைனீஸ், ஜாப்பனீஸ், இந்த மாதிரி கொரியன் ஸ்கின் கேர்ல வந்து அரிசி வந்து அதிகப்படியாக யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் இது கூட நம்ம வந்து வெந்தயம் வந்து ஆட் பண்ணியிருக்கோம், ஃபெனுக்ரீக் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுலேயுமே வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அண்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. பிம்பிள்ஸ், ஆக்னி வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஸ்கின் லைட்னிங் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுக்கும். ஓகேங்களா? ஸ்கின் லைட்னிங் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து வெந்தயமில் நிறைய இருக்குது. அண்ட் பிம்பிள்ஸ், ஆக்னி வந்து டிஸ்கலரேஷன்ஸ், பிக்மெண்டேஷன்ஸ் இதெல்லாமே வந்து ஃபேட் பண்ணி கொடுக்கும். ஓகே, அண்ட் கடைசியாக இது கூட நம்ம வந்து முருங்கைக்கீரை வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? மொரிங்கா லீவ்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கோம். ஸோ அது வந்து அதிகப்படியாக வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, நிறைய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, நிறைய மெடிசினல் வேல்யூ இருக்கக்கூடிய ஒரு கீரை இது. ஓகே, இது வந்து உங்களோட ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். அண்ட் நம்மளோட ஸ்கின்ல வந்து ஊண்டு இருந்துச்சுன்னா அதையுமே வந்து ஹீல் பண்ணி கொடுக்கும். ஓகே, அண்ட் பிம்பிள்ஸ், ஆக்னி, அண்ட் வந்து பிக்மெண்டேஷன், டார்க் ஸ்பாட்ஸ், அன்இவன் ஸ்கின் டோன் இதுக்கு எல்லாமே வந்து சூப்பராக ஒர்க் ஆகும். பிகாஸ் இதில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அண்ட் பியூட்டி பெனிஃபிட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஓகே, நான் சொன்ன மாதிரி வந்து உங்களுக்கு முருங்கைக்கீரை வந்து கிடைக்கல அப்படின்னா வந்து நீங்கள் கொத்தமல்லி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த க்ரீம் வந்து ரெகுலராக வந்து நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஓவரால் உங்களோட ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தூங்க போய்க்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் மார்னிங் வந்து நீங்கள் வாஷ் பண்ணால் போதும். ஓகேங்களா? க்ரீம் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா வந்து ஷேக் பண்ணிக்கோங்க. ஸோ இது கொஞ்சமாக உங்களோட ஃபேஸில் அங்கங்கே டாட் வச்சுக்கோங்க. எங்கெல்லாம் வந்து உங்களுக்கு பிம்பிள்ஸ், மார்க், ஆக்னி ஸ்கார்ஸ்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நிறையாவே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா அங்கங்கே டாட் வச்சுக்கோங்க. அண்ட் டார்க் சர்க்கிள்ஸ் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டார்க் சர்க்கிள்ஸ் கூட நல்லா வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். ஒரு 2 minutes வந்து மசாஜ் பண்ணிக்கோங்க. இந்த க்ரீம் வந்து உங்களோட ஸ்கின்குள்ளே வந்து அப்சர்வ் ஆகணும். ஸோ நான் சொன்ன மாதிரி உங்களோட காலில் வந்து வெடிப்பு இருந்துச்சுன்னா, கிராக்டி ஹீல்ஸ் இருந்தாலுமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அண்ட் உங்களோட ஸ்கின்ல வந்து எங்கேயாவது ஊண்டு இருந்துச்சுன்னா அங்கேயுமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். எல்லா ப்ராப்ளமுக்குமே நல்ல ஒரு சொல்யூஷன் கொடுக்கும். ஸோ ஜென்டலாக ஒரு 2 minutes வந்து மசாஜ் பண்ணிக்கோங்க. மெயினாக இந்த க்ரீம் வந்து உங்களோட ஸ்கின்குள்ளே நல்லா அப்சர்வ் ஆகணும். வேணும்னா இந்த க்ரீம் கூட நீங்கள் ஏதாவது ஒரு எசென்ஷியல் ஆயில்ஸ் கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான், பாருங்கள் க்ரீம் வந்து நம்மளோட ஸ்கின்குள்ளே வந்து அப்சர்வ் ஆயிடுச்சு. அப்படியே ஓவர் நைட் விட்டுருங்க. நெக்ஸ்ட் மார்னிங் வந்து நீங்கள் வாஷ் பண்ணால் போதும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த ஹீலிங் க்ரீம் வந்து உங்கள் எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி எல்லாருமே வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்மளோட சேனலில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ கைஸ், இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அண்ட் இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இவ்வளோ தூரம் என்னோட வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் கீப் வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங். டேக் கேர் அண்ட் பை.